வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து ஒரு சிஸ்கா 12 வாட் B-22 வைஃபை எனபிள் ஸ்மார்ட் எல்இடி அந்த பல்பை தான் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். எதுக்கு இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து என் ரூமில் பார்த்தீங்கன்னா வந்து ரைட் சைடில் வந்து ஒரு டியூப்லைட் எல்இடி டியூப்லைட் இருக்குது. ஒயிட் கலர் தான். லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட்டில் எனக்கு தெரியாது, லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் இருக்கும். பின்னாடி இந்த கேப்டன் அமெரிக்கா ஷீல்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து ஒரு லைட் இருக்கும். அப்புறம் இப்போ வந்து இந்த கேமராக்கு முன்னாடி வந்து ஒரு லைட் தான், எல்இடி தான். அது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு ஒரு ஒயிட் கலர் ஸ்க்ரீன் போட்டு ஒரு சாஃப்ட் லைட்டாக வரணும், ரொம்ப அப்படியே கண் அடிக்கூடாதுன்ற மாதிரி இதுவே அடிக்குது. அந்த மாதிரி ஒரு லைட் வச்சுருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 லைட்டு. அதில் ஒன்று, அதாவது இந்த கேப்டன் அமெரிக்கா ஷீல்டுக்கு மேலே இருக்கிறது வந்து ஃபியூஸ் போயிடுச்சு. சரி, நம்ம ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஒயிட்டாக வச்சுக்கிறதுக்கு வேறு ஏதாவது கலர் வச்சா, கொஞ்சம் எதாவது ப்ளசண்ட்டான கலர் வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு கலரில் அந்த 0 வாட்ஸ் மாதிரி போகலான்னு தான், அது சுத்தமாக எடுக்காது. அப்புறம் அப்படி தேடும்போது தான் வந்து இந்த லைட் நான் ஒன்றும் அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். இங்கே தான் இது பார்த்தீங்கன்னா சிஸ்கா 12 வாட் B-22 வைஃபை எனபிள் ஸ்மார்ட் எல்இடி பல்ப், 16 மில்லியன் கலர்ஸ் வித் வார்ம் ஒயிட், நியூட்ரல் ஒயிட், நேச்சுரல் ஒயிட், கம்பேட்டபிள் வித் அலெக்ஸா அண்ட் கூகுள் அசிஸ்டன்ட். அலெக்ஸாலாம் நான் வாங்கலை, எனக்கு அதெல்லாம் சும்மா வாயில் இதை கண்ட்ரோல் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணி எனக்கு அந்த மாதிரி சொல்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் ஃபோனில் கண்ட்ரோல் பண்ணிப்பேன் வைஃபை மூலமாக. இது மாடல் பார்த்தீங்கன்னா SSK SMW 12 வாட். இது வந்து 12 வாட்டில் வாங்கினேன், அதாவது 7 வாட்லையும் இருக்குது, அப்புறம் 9 வாட்டா என்னன்னு தெரியல, இன்னும் 2-3 வேரியண்ட்டில் இருக்குது. நான் எல்லாத்துக்குமே லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எதுக்கு சரி, நான் இது கொஞ்சம் ரூம் நல்லா கலர் நல்லா இது பண்ணணும். ஏன்னா இதுதான் வந்து அதிகமான லூமென்ஸும் அப்புறம் கெல்வின் 6500 கெல்வின் அதுவும், அப்புறம் கலர்ஸ் என்ன அந்த நல்லா சூப்பராக கலர் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து 1050 நினைக்கிறேன் லூமனா பிரைட்னஸ். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து 1000 கீழே தான் இருக்குது. சரி, இது நல்லா லைட் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கணும் ரூமில் அப்படின்றதுக்காக இது வாங்கியிருக்கேன். சரி, இப்போ அன்பாக்ஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பில் இருக்குது. நான் வந்து 650 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செக் பண்ணேன், இப்போ 1000 ரூபான்னு காட்டுது. இது வந்து ப்ரைம் பொருள் கிடையாது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி யூஸ் பண்ணுறதுக்கு தமாரி இருக்குது. உடஞ்சி போயிருக்கு கவரு. ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியலையா. வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க, எல்இடி கிராண்ட்ஸ் 2 இயர்ஸ்ன்னு போட்டு. இந்த மாடல் தானே முதல்ல பார்த்துக்கலாம். முதல்ல சிஸ்கா எல்இடி தான் கொடுத்துருக்காங்க, 12 வாட் தான், இதே மாடல் தான், இந்த மாடல் தான் இது. வாய்ஸ் கண்ட்ரோல், 1050 லூமன், ஆப் கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. மேலே ஸ்டிக்கர் ஓட்டில், கீழே ஸ்டிக்கர் பிஞ்சிருக்கு. இது வந்து இப்போ நமக்கு 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இப்போ எப்படி இன்னும் செக் பண்ணிடலாம். இதுக்கு வந்து வீடியோக்கு வந்து ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி. சிஸ்கா ஸ்மார்ட் ஹோம் ஆப் தான், சிஸ்கா ஸ்மார்ட் ஹோம். அந்த ஆப்போட லிங்க்கும் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சிஸ்கா ஸ்மார்ட் ஹோம்னு இருக்குது. ஓப்பன் ஆகுது, இன்ஸ்டால் ஆகுது. Step 1, fix the smart Wi-Fi bulb into the power socket and switch it on. Step 2, connect your phone with your home Wi-Fi connection. ஆக்சுவலாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து விட்டு பிளிங்க் ஆகுது பாருங்கள். இப்படி தான் ஆகும். நீங்கள் இந்த பல்பை வந்து ஃபிக்ஸ் பண்ண உடனே, அதாவது சாக்கெட்டில் போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணணும் வந்து இந்த மாதிரி விட்டு எரியும். அந்த மாதிரி டைமில் வந்து கனெக்ட் பண்ணணும். இந்த ஆப்பில் வந்து நான் ஏன் இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி சரியாக ப்ராப்பராக போடல அப்படின்னா வந்து நான் இது நைட் ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து சரியாக வரல, சொதப்பிடுச்சுன்னா வந்து. ஏன்னா இது வந்து நான் இப்போ இந்த பல்பு எரியிறது பார்த்தீங்கன்னா வந்து 2nd ஃப்ளோரில். அதே லேன் வந்து, அதாவது மெயின் ஒய்ஃபை ரவுட்டர் பார்த்தீங்கன்னா வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நான் எக்ஸ்டெண்டர், அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நெட்டு வராதுன்றதுக்காக நான் எக்ஸ்டெண்டர் போட்டு வச்சுருந்தேன். அந்த எக்ஸ்டெண்டர் வந்து எனக்கு மாடி வரைக்குமே கிடைக்கும். 2 மாடி இருக்குது இன்னும், அந்த 2 மாடிக்குமே வந்து நெட்டு கிடைக்கும். ஆனால் என்னென்னா இந்த பல்பு வந்து ஒர்க் ஆகிறதுக்கு வந்து ஒய்ஃபை சிக்னல் ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் என்ன பண்ணேன்னா இங்கே நைட்டு ட்ரை பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி பிளிங்க் ஆகிட்டே தான் இருந்தது. மற்றபடி இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஆடிங் டிவைஸ்னு போட்டு வந்து 100 வரைக்கும் வந்துட்டு குடின் கனெக்ட் அப்படின்ட்டு வந்துருச்சு. நான் என்ன பண்ணேன்னா சரி ஓகே நான் போயிடுச்சு டிஃபெக்டிவ் ப்ராடக்ட் தான் போல் அப்படின்ட்டு நான் அதுக்கு வந்து ரிட்டன் அடுத்த நாள் காலையில் ரிட்டன் போட்டேன், வேணாம் இது அப்படின்னு சொல்லி ரீஃபண்ட் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நைட்டு என்னோடய ரூம் நான் தூங்குறதுக்கு எடுத்துகிட்டு போனேன் அந்த பல்பை. எடுத்துகிட்டு போயிட்டு தூங்கும்போது சரி சும்மா செக் பண்ணுவோமே அப்படின்னு செக் பண்ணால் அங்கே ஒர்க் ஆச்சு அந்த பல்பு கரெக்டாக. அதனால் அப்போ தான் தெரிஞ்சுது ஓகே சிக்னல் வைஃபை சிக்னல் இல்லை நமக்கு கரெக்டாக, ஹோம் சிக்னல் இல்லை அப்படின்னு பார்த்தேன், கண்டுபிடிச்சேன். அதே மாதிரி வந்து நான் அன்பாக்ஸ் பண்ணும்போது அந்த பாக்ஸ் வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ண மாதிரி இருந்ததுன்னு சொன்னேன். அது ஒரு வேளை வந்து அவங்க பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து செக் பண்ணியிருக்கலாம் பல்பு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு போட்டு பார்த்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அது மட்டும்தான். இந்த மாதிரி அதை ஓப்பன் ஆனவுடனே லாகின் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணாதீங்க, மெயில் ஐடி கொடுங்க. ஏன்னா வந்து அது ஓடிபி வரமாட்டேங்குதுன்னு நிறையா கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஓடிபி உடனே வரமாட்டேங்குது, ரொம்ப நேரம் கழிச்சு வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து மெயில் கொடுத்தீங்கன்னா மெயிலில் வந்து ஒரு கோடு வரும், அது மூலமாக நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஹோம் நெட்வொர்க்கை கனெக்ட் பண்ண சொல்லும். உங்களோட சிக்னல் நல்லா இருந்தது, நல்ல ஒரு ஃபுல் அதாவது நீங்கள் வைஃபை வச்சுருக்க ஒரு பக்கத்து ரூம் அதே ஃப்ளோர்லேயே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஃபுல் சிக்னல் வருது அப்படின்னா அங்கே யூஸ் பண்ணுங்கள். அப்படி வரல கொஞ்சம் தூரமாக அப்படின்னா வந்து 2 டிவைஸ் இருக்க மாதிரி நான் சொல்லுவேன். இப்போ நான் எப்படி பண்ணேன்றது இப்போ சொல்கிறேன். ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னு இப்போ தெளிவாக சொல்கிறேன். இது வந்து அடுத்த நாள் காலையில் நான் இவ்வளோ நேரம் வந்து முன்னாடி பார்த்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஷர்ட் போட்டிருப்பேன். அது வந்து நைட் எடுத்தேன். நைட் என்ன ஆச்சுன்னா என்னோடய ரூம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், இது வந்து அதுதான் 2வது ஃப்ளோரில் இருக்குது. நான் என் ஒய்ஃபை பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் ஜியோ ஃபைபர் ஒய்ஃபை வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. நான் வந்து ஒய்ஃபை எக்ஸ்டெண்டர் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருக்கேன். நான் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கேன். செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எனக்கு சிக்னல் வரும், இன்டர்நெட் வந்து கனெக்ட் ஆகும், ஆனால் வந்து நெட்டு நல்லா வரும். சரி நான் அந்த நினப்பில் தான் வந்து நான் ஏன் இந்த ரூமுக்காக வாங்கினேன். நான் எனக்கு பின்னாடி தான் வந்து இப்போ ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன ஆச்சுன்னா கனெக்ட் ஆகலை, ஒய்ஃபைலாம் கனெக்ட் ஆகுது. அந்த செட்டிங்ஸ் அந்த சிஸ்காவோட ஆல்ரெடி வந்து அமேசானோட ரிவ்யூலேயே வந்து எல்லாருமே வந்து திட்டி தான் போட்டிருந்தாங்க, கனெக்ஷனே சரியில்லை, கரெக்டாக வர மாட்டேது அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் இந்த லைட் வந்து வீட்டில் ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கவங்க மட்டும் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. 2 டிவைஸ் இருந்ததுன்னா போதும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா என்னோடய போக்கோ இந்த ஆண்ட்ராய்ட்லேருந்து என்ன பண்ணேன்னா ஹாட்ஸ்பாட் போட்டேன். ஹாட்ஸ்பாட் போட்டு ப்ளூடூத்தும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ப்ளூடூத்தும் கேட்குது, ஏன்னு கேட்குதுன்னு தெரியல, ஏன்னா வைஃபை பல்பு தான் சொல்கிறாங்க, ப்ளூடூத்தும் கேட்குது. ஹாட்ஸ்பாட் போட்டு நான் ஐபேடில் என்ன பண்ணேன்னா அந்த ஹாட்ஸ்பாட்டை கனெக்ட் பண்ணேன். அதாவது இதோட ஹோம் நெட்வொர்க் இதுதான் அப்படின்ற மாதிரி இந்த பல்புக்கு கான்ஃபிகர் பண்ணிட்டேன். இப்போ தான் ஒர்க் ஆகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் ரிட்டர்ன்லாம் கொடுத்துட்டேன், ரிட்டர்ன் ப்ளேஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி ரிட்டர்ன் எடுக்கிற மாதிரி வந்தது. திடீர்னு நான் என்ன பண்ணேன்னா பல்பே ஒர்க் ஆகலை அப்படின்னு நினச்சி என்னோடய வீட்டில் நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்னோடய ரூமில் போய்ட்டு போட்டு கனெக்ட் பண்ணேன். அப்போ வைஃபை சிக்னல் நல்லா வந்தது, ஒர்க் ஆகுது, பல்பு ஒர்க் ஆச்சு. ஓகே அப்போ பல்பு ஒர்க் ஆகுது, அப்போ நம்ம ரிட்டர்ன் கொடுக்க வேணாம், நம்ம இங்கே தான் ரூமுக்கு தான் இங்கே ஒய்ஃபை வர மாட்டேங்குது அப்படின்ட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவனால் ட்ரை பண்ணேன், இப்போ ஓகே சக்ஸஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒன்றுமே இல்லை, இது மேனுவலில் பெருசாக ஒன்றும் போட்டிருக்க மாட்டாங்க. இது தாராளமாக வாங்கலாம், யார் வேணாலும் எங்கே வேணாலும் வாங்கலாம். ஆனால் ஒரு வீட்டில் ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்தால் பெஸ்ட்டு. அப்படி இல்லைனா 2 டிவைஸ் இருந்ததுன்னா ஒன்றுத்தில் ஹாட்ஸ்பாட் போட்டுங்க. ஹாட்ஸ்பாட்டை வந்து அதை கனெக்ட் பண்ணுறேங்க. நான் இப்போ ப்ராசஸ் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒய்ஃபை இருந்ததுன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஒய்ஃபை ஹோம் நெட்வொர்க் என்னவோ அதை போட்டு கனெக்ட் பண்ணிட்டு சிஸ்கா ஆப் ஏற்றுனீங்கன்னா அதுவே ஹோம் அப்படின்னு வந்துடும். அதிலே பவர் பட்டன்லாம் வந்துடும். மற்றபடி நான் புதுசாக கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா உங்கள் ஃபோன் உங்களோட ஆண்ட்ராய்ட்லையோ இல்லை 2 ஃபோனில் எந்த ஃபோன்லையோ ஏதாவது ஒன்றுலேருந்து ஹாட்ஸ்பாட் போட்டுக்கோங்க. ஹாட்ஸ்பாட் போட்டு ப்ளூடூத் ஓப்பன் பண்ணுறாங்க. ஹாட்ஸ்பாட்டில் என்ன கனெக்ஷனோ அது வந்து இன்னொரு டிவைஸில் வந்து அந்த ஆப் ஏற்றிக்கோங்க, சிஸ்கா ஆப். அதில் ஏற்றிட்டு உள்ளே போனோடனே வந்து ரெஜிஸ்டர் லாகின் கொடுங்க. ஃபஸ்ட் டைமாக பண்ணுற மாதிரி கொடுங்க. ஆல்ரெடி உள்ளே போய் வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்து லாக் அவுட் பண்ணுறங்க. புதுசாக திரும்பி ஒரு புது டிவைஸ் மாதிரி கொடுங்க. புதுசாக ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே சைன்இன் பண்ணும்போது டிவைஸ் அதாவது இந்த ஃபோன் நம்ம இந்த ஆண்ட்ராய்டில் போட்டு பார்த்தீங்களா ஹாட்ஸ்பாட் அதோட கனெக்ஷனில் உள்ளே செட் பண்ணுங்கள். அப்போ வந்து நீங்கள் பல்பை வந்து ஒயிட் கலரில் விட்டு விட்டு எரிஞ்சுது பார்த்தீங்களா, அது எப்படி எரியும்னா போட்டு எரிய வைங்க. முதல்ல போட்டிங்கனாவே இப்போ எரியும். அப்படி இல்லைனா 3 வாட்டி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிங்கன்னா விட்டு எரியும். அந்த டைமில் கனெக்ட் கொடுங்க, அப்படியே ஆகிடும். நான் எதுக்கு இப்போ வீடியோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணேன், நான் வந்து ரொம்ப தலைவலியாக இருந்தது. நிறையா சில நேரத்தில் ஒர்க் ஆகுது, சில நேரத்தில் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதனால் நான் இப்போ நான் காட்ட இது பண்ணல. உங்களுக்கு யூசர் மேனுவலே இருக்குது, அது எப்படி ப்ராசஸ்ன்ட்டு சிம்பிள் தான். வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இப்போ பகலாக இருக்குது, நான் நைட் எடுத்தேன், அதனால தான் சரி நைட் லைட்லாம் ஆஃப் பண்ணால் எப்படி இருக்கும் லைட்டிங் அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தேன். இந்த மாதிரி சொதப்பிடுச்சு எனக்கு. மற்றபடி லைட் நல்லாயிருக்கு. நீங்கள் இனிமேல் வர வீடியோஸில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும் நம்புகிறேன். ஏன்னா பேக்ரவுண்டில் கொஞ்சம் எதாவது கலராக வேறு எதாவது வைக்கலாம். பகல் எடுத்தோம்னா அந்த லைட் வேலைக்கு ஆகுது. நான் வச்சுருக்கிறது 12 வாட்ஸு. இப்போ வந்து இது 2 இயர்ஸ் வாரண்டின்னு சொன்னாங்க. தீபாவளி டைமு பட்டாசு வெடிக்கிட்டாங்க. இது 2 இயர்ஸ் வாரண்டின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நம்ம அமேசானில் வாங்குறதுனால நமக்கு 10 டே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான் இருக்கும். ஆனால் 2 இயர்ஸ் வாரண்டி எப்படி க்ளைம் பண்ணுறது அப்படின்றது டவுட்டுக்காக வந்து நான் என்ன பண்ணேன்னா நேற்றே வந்து பொருள் அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அமேசான் கஸ்டமர் சர்வீஸுக்கு கால் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேளுங்க.
அழைத்தமைக்கு நன்றி. என் பெயர் பாட்டி. தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்? மேடம் நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஓகேங்க சார். மேடம் இப்போ நான் வந்து ஒரு சிஸ்கா பல்பு ஒன்று வாங்கியிருந்தேன், எல்இடி பல்பு. ஓகேங்க அது சார். டெலிவரி ஆகிடுச்சு மேடம். இப்போ நான் வந்து அதை 2 இயர்ஸ் வாரண்டின்னு போட்டிருக்காங்க. நான் எப்படி இப்போ வாரண்டி க்ளைம் பண்ணுறது மேடம்? வாரண்டி கார்டு அதில் இல்லையா சார்? இல்லை மேம், இருந்ததுனாலும் இப்போ நான் பக்கத்தில் இருக்க ரீட்டைலர் ஸ்டோருக்கு போய் கேட்டேன். அவங்க வந்து ஆன்லைனில் பண்ணுறதுக்குலாம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்களா? ஓகே சார், நான் செக் பண்ணி சொல்கிறேன். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் ஓகே மேடம். ஓகே மேடம். A few moments later. 2,000 years later. Sir, thank you for holding, sir. சொல்லுங்கள் மேடம். ஓகே சார், இப்போ நீங்க நியர்பை சர்வீஸ் சென்டர்ல தானே சார் கேட்டீங்க? அதான் நியரஸ்ட்டு ஹார்ட்வேர் கடையில் கேட்டேன் மேடம். லைக் அந்த இந்த ப்ராடக்ட்டோட இல்லை மேம், அப்படி இல்லை மேம். இல்லை அப்படி கேட்கல. பக்கத்தில் இருக்க ஒரு ஹார்ட்வேர் கடையில் கேட்டேன். சாதாரணமாக பல்பு வாங்குற கடையில் கேட்டேன். ஆன்லைன்லனா கஷ்டம், நாங்கள் பண்ண முடியாது, எங்கள் கடையில் வாங்குறது மட்டும் தான் மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே ஓகே ஃபைன் சார். ஸோ நீங்கள் அந்த கன்சர்ன் சர்வீஸ் சென்டர்ல தான் கேட்கணும் சார். இப்போ எப்படி நம்ம மொபைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்போனா அந்த கன்சர்ன் ஓப்போ சர்வீஸ் சென்டர் தான் போவோம். அந்த மாதிரி நீங்கள் இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டோட சர்வீஸ் சென்டருக்கு நீங்கள் போய் விசிட் பண்ணுங்க சார். அங்கே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சப்போஸ் அங்கே வந்து ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு ஏதாவது டினை பண்ணாங்க அப்படின்னா அங்கே இருந்து சர்வீஸ் டினைல் லெட்டர் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க சார். நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்கள் சர்வீஸ் பண்ண முடியாதுன்றதுக்கு ஒரு லெட்டர் கொடுக்க முடியுமா அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஃபர்தரா இங்கே வாரண்டி டீம் இருக்காங்க சார். ஃபர்தரா நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். சப்போஸ் அவங்க லெட்டர் கொடுக்கலைனாலும் இட்ஸ் நாட் அ ப்ராப்ளம் சார். பட் டு த மேக்ஸிமம் நீங்க வந்து லெட்டர் வாங்கி வச்சுக்கிறது பெஸ்ட்டுங்க. சப்போஸ் முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க இங்க கால் பண்ணுங்க சார். உங்களுக்கு ஃபர்தரா அசிஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே. மற்றபடி நான் போய் இதை இப்போ வாங்கினேன்ட்டு நான் அந்த சிஸ்கா பிராண்டோட அதில் வெப்சைட்டில் போய் ரெஜிஸ்டர்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை மேடம் பல்புக்கு? அப்படி எதுவும் தேவையில்லை சார். நீங்க நியர்பை சர்வீஸ் அதாவது சிஸ்கா சர்வீஸ் சென்டர் போனீங்கன்னா பண்ணுவாங்க. ஓகே மேடம். நான் அமேசான் நான் வாங்கின பில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண பில்லை காமிச்சு நான் பண்ணலாம், கரெக்டுங்களா? 2 இயர்ஸ் வாரண்டி அப்படின்னு சொல்லி. பண்ணலாம் சார். ஓகே மேடம், தேங்க்யூ மேடம். சரி சரி ஓகே ஃபைன் சார். தேங்க்யூ ஃபார் கான்டாக்டிங் அமேசான் சார். ஹேவ் அ கிரேட் ஈவினிங் சார். இந்த கால்க்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சர்வே லிங்க் வரும் சார். அதில் நீங்கள் உங்கள் ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஓகே மேடம். ஓகே சார், தேங்க்யூ. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒன்றும் ஓப்பன் கூட பண்ணல பாக்ஸை, அப்படி தான் இருக்குது. சும்மா ஒரு கால் பண்ணி கேட்கலாம். ஏன்னா வாரண்ட்டி வந்து நான் நிறையா கமெண்ட்ஸில் படித்தேன். அமேசானோட ரிவ்யூ கீழே வந்து வாங்காதீங்க, 2 இயர்ஸ்க்குள்ளே ஏதாவது ஆகிடுச்சுன்னா வந்து இவங்க அமேசானில் வாங்க மாட்டாங்க கண்டிப்பாக. அமேசானில் வந்து 10 டே ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும்தான் இருக்குது. அந்த டே முடிஞ்சிடுச்சுன்னா வந்து நீங்கள் திரும்பி பல்பை கொடுக்க முடியாது. அதனால் இப்போ கால் பண்ணி கேட்டதில் பக்கத்தில் நான் சிஸ்கா நான் சென்னையில் இருக்கேன். சிஸ்கா பக்கத்தில் எங்கே இருக்கும் அங்கே போய் கேட்கணுமா. இந்த ஒரு பல்பை வாங்கிட்டு நம்ம வந்து கடையாக சுற்றிட்டு இருக்கணும். போயிட்டு 2 இயர்ஸ் எதுவும் ஆகாது, மோஸ்ட்டாக ஆகிடுச்சு அப்படின்னா இது கலராக வேறு எரியுதுல. வெறும் ஒயிட் கலரே எரியுதே வந்து மக்கார் பண்ணுறது. இது கலராக எரியுது ஒய்ஃபை என்னபிள்னும் போது எதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா நீங்கள் நியரஸ்ட்டு என்ன பிராண்டோ அந்த பிராண்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். அங்கே அப்படி பண்ண முடியாது அப்படின்னாங்கன்னா ஒரு லெட்டர் தருவாங்களாம். டினை ஏதாவது சர்வீஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு லெட்டர் தருவாங்களாம். அந்த லெட்டர் தந்தால் இவங்க வந்து அமேசானில் திரும்பி கால் பண்ணி அவங்க வாரண்டி டீம் இருக்காங்க, அவங்க வந்து பார்ப்பாங்களாம். அந்த லெட்டர் இல்லைனாலும் அவங்க பார்ப்பாங்களாம். எப்போவுமே வந்து நீங்கள் அமேசானில் வாங்கும்போது வந்து கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி எதுவாக இருந்தாலும் கேட்டுருங்க. நீங்களாக முடிவுக்கு வராதிங்க, நீங்களாக போய் ரிவ்யூ போடாதீங்க இந்த மாதிரி நல்லா இல்லை பிடிக்கல அப்படின்ட்டு. கண்டிப்பாக அமேசான் போது ஒரு நம்பர் 1 பிராண்டுன்ற போது அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்குறீங்க, சும்மா வாங்கலை. நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணி கேட்கணும். இதுதான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம போய் என்ன பிராண்டோ இது சிஸ்கா நான் வாங்கினது, சிஸ்கா சென்னையில் நான் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த ஏரியாவில் போயிட்டு நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்றாங்க. அங்கே சர்வீஸ் பண்ணுவாங்க, பண்ணலன்னா ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. அந்த லெட்டர் எடுத்துகிட்டு வந்து திரும்பி நம்ம கஸ்டமர் கேர் கால் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சப்போர்ட் இருக்கும் இதுலேருந்து உங்களுக்கு. ஏன்னா எப்போவுமே வந்து வாங்கினீங்க அப்படின்னா வந்து அமேசானில், அதுவும் மெயினாக அமேசானில் வாங்கினீங்கன்னா ஏதாவது பொருள் கண்டிப்பாக அதுக்கு வந்து இருக்குது 10 டே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸாக இருந்ததுன்னா அது எத்தனை வருஷம் வாரண்டியோ நீங்கள் வாங்கும் போதே கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி பேசுங்க, தாராளமாக பேசுங்க. அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்க. அதனால் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க அவங்கக்கிட்ட. இந்த பல்ப் எப்படி இருக்குன்றது வந்து வர வீடியோஸில் தான் தெரியும். கலர்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது சிஸ்கா. பேக்ரவுண்டில் இப்போ நான் காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்குது யூசர் இன்டர்ஃபேஸு. நான் எந்த கலர் வைக்கணும் அது போகுது, ரெட்டு வைக்கிறேன், ரெட்டு போகுது, ஃபோக்கஸ் சரி இருக்காது. அதே மாதிரி இதில் ஸ்லைட் பண்ணேன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி வருது அந்த ரூம் கலரு. இது ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலரு,
இது வந்து ஒயிட்டு, அந்த எந்தெந்த பார்டரில் வைக்கிறோமோ அப்படி. அப்புறம் சீனுன்ட்டு ஒன்று இருக்குது. சீன் வச்சோம்னா நைட்னா நைட் எப்படி எவ்வளோ பிரைட்னஸ் வருமோ அவ்வளோ இருக்குது. அதே மாதிரி ரீட்னா படிக்கிறதுக்கு எந்த மாதிரி லைட் வரணுமோ அந்த மாதிரி லைட் வருது. அதே மாதிரி ஒர்க்கிங்னா ஒயிட் லைட்டாகவே மாறிடுது. பார்த்திங்கன்னா நார்மல் பல்ப் மாதிரி வருது. சாஃப்ட்னா வந்து சாஃப்டாக கொஞ்சம் ஒரு மாதிரி மைல்டாக அந்த என்ன கலர் ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அந்த கலர் போயிடுது. அதே மாதிரி பிரைட்னஸும் அட்ஜஸ்ட் பண்ண முடியுது பாருங்கள். டேஸ்லிங் அதே மாதிரி தான், எந்த கலர் வேணுமோ பண்ணிக்கலாம். இல்லையா நம்ம டிம்மர் செட் பண்ணிட்டு அதில் எந்த கலர் வேணுமோ அப்படியே டச் பண்ணிக்கலாம். இது வந்து நைட்டு பார்க்கும்போது தான் வந்து எஃபெக்டாக இருக்கும். அடுத்த வீடியோலேருந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அந்த லைட்டோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வாங்கின ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 650. இப்போ வந்து 1000க்கும் விற்கிறாங்க. அதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்னன்னு தெரியல. நீங்கள் மோஸ்ட்டாக உங்கள் பக்கத்தில் இருக்க ஹார்ட்வேர் கடைங்களில் ஸ்மார்ட் பல்ப் கேட்டு பாருங்கள். கிடச்சிதுன்னா அங்கே வாங்குங்க, அதுதான் பெஸ்ட்டு. அமேசானில் இருந்து யாருக்கும் பக்கத்தில் கடை இல்லை, கடை இருந்தாலும் அங்கே கிடைக்கல அப்படின்றவங்க வந்து அமேசானில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வாரண்ட்டி தான் ரொம்ப முக்கியம் பல்பை பொறுத்த வரைக்கும். நம்ம கடையில் நேரில் வாங்கினோம்னா அவங்க டேட்டு எழுதி கொடுத்துருவாங்க. 2 இயர்ஸ்க்குள்ளே ஏதாச்சுன்னா கொடுத்தோன்னா திரும்ப ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. சாதா பல்பு சாதா ஹார்ட்வேர் கடைனா அசால்ட்டாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். போய்ட்டு கொடுப்போம், காமிப்போம், அப்படி எதுவுமே கேட்க மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. அமேசான் போது கொஞ்சம் தலைவலியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து அந்த லைட்டிங் எப்படி இருக்குது பேக்ரவுண்ட்லன்றது சொல்லுங்கள். நான் அதுக்குள்ளே பண்ணுறோன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ வரதுக்குள்ளே பேக்ரவுண்ட் லைட் செட் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.